இன்னைக்கு நம்ம காணொளியில புதுசா ஒரு இடத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பச்சைமலை. அதாவது நம்ம திருச்சிக்கும் பெரம்பலூர் மாவட்டத்துக்கும் நடுவுல இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை, அதாவது பச்சைமலைன்னு சொல்ற இடத்தை தான் நம்ம இந்த காணொளி மூலியமா என்ஜாய் பண்ண இருக்கிறோம். வாங்க காணொளிக்குள்ள போலாமா? இது உங்கள் எம்பி. துறை வந்து ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி செக் போஸ்ட் இருக்கும். அங்கேருந்து அப்படியே பாஸ் ஆக ஆரம்பித்தோம் அப்படின்னா அங்கேருந்து 3வது ஹேர்பின் பெண்டில் ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட், மேதகு வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடிவாரத்திலிருந்து அந்த கீழே உள்ள ஃபர்ஸ்ட் மலையை மட்டும் நம்ம வாட்ச் பண்ண முடியும். பஸ்ஸில் தான் போகிறோம் அப்படின்ற பிளானுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில இங்கே வர்றது சிறந்ததாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களுடைய சாய்ஸ். துறையூர்லேருந்து உப்பிலியபுரம் வந்து உப்பிலியபுரத்துலேருந்து மினி பஸ் நிறைய இருக்குது. அங்கேருந்து நீங்கள் வந்து பச்சைமலை மேலே டாப் செங்காட்டுப்பட்டி அப்படிங்கிற இடத்துக்கு வந்தீங்கன்னா தான் இந்த ஃபாரஸ்ட் ரெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இப்போ பாருங்க நம்ம கீழே வந்த பாதையெல்லாம் எப்படி வந்திருக்கோன்னு. ஃபஸ்ட்டு மலை ஏறி இறங்கினதுக்கு அப்புறம் தாங்க ஒரு வியூ பாயிண்ட்டு இங்கே வரும். இப்போ கண்டிப்பாக கிளைமேட் சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லா வியூவையும் அருமையாக பார்த்துக்கலாம். பாருங்கள், எங்களோடு சேர்ந்து நீங்களும் பயணிங்கள். அருமையாக இருக்கா? இருங்க, நான் ஜூம் பண்ணிக்கலாம் காட்டுறேன் பாருங்க. இப்போ அந்த மலை எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் பச்சைமலையோட டால்ஃபின் நோஸு. அவ்வளோதான் ஜூம் பண்ண முடியுது. பாருங்கள், இன்னும் போக வேண்டிய பயணங்கள் நிறையா இருக்குது. மிஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்க போகுது. வெயில் இருக்கும்போதே நம்ம சுற்றிட்டோம்னா எல்லா இடத்தையும் அருமையாக பார்த்துடலாம். நீங்கள் பாருங்கள், கீழே பாருங்கள் எப்படி ஒரு அருமையாக என்னமோ. டாப் செங்காட்டுப்பட்டி முதல்ல வரக்கூடிய இடம் செங்காட்டுப்பட்டி, அதுக்கு அடுத்து டாப் செங்காட்டுப்பட்டி. அந்த டாப் செங்காட்டுப்பட்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இங்கே வந்து தான் நீங்கள் வந்து தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இங்கே தான் கிடைக்கும். அங்கேருந்து 9 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா முதல் அருவி, அது மட்டும்தான் ரொம்ப பரிச்சயமான அருவி. எல்லாருமே அங்கே வந்து சொல்லுவாங்க மங்களம் அருவி அப்படின்னு. அந்த மங்களம் அருவிக்கு தான் இப்போ நம்ம செல்ல இருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இறக்கமாகவும் இருக்கும், அடுத்து ஏத்தமாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாதை. அது மட்டும் இல்லாமல் போகிறதுக்கு இப்போதைக்கு இன்னும் ரோடு போடல. இப்போ ஆனால் ரோடு போடுறதுக்கான அந்த ப்ராசஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அந்த ரோடு பாலம்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
பாருங்கள், மங்கள அருவி பார்த்துக்கிட்டிங்களா. ஒரு டிக்கெட்டு 25 ரூபா போட்டிருக்காங்க. டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் தான் உள்ளே போக முடியும். இந்த அருவிக்கு போகிறதுக்கு தான் இப்போ பாலம்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க இப்போ நம்ம கீழே போகலாம். கீழே போயிட்டு அப்புறம் பார்ப்போம். வடிஞ்சு வருது மேலேருந்து தண்ணி. இதேமாரி பாதுகாப்புக்காக கட்டையெல்லாம் கட்டியிருக்காங்க. சாகசம் பண்ணுறேன்னு மேலே ஏறி எங்கேயாவது கீழே விழுந்துடாதீங்க வந்தீங்கன்னா. ஏன்னா தூக்கிட்டு போகிறது கூட கண்டிப்பாக ரொம்ப சிரமம். அவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது. பாருங்கள், எந்த உச்சியிலேருந்து திரும்ப இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஏன் பாருங்கள், இதுலேருந்து அப்படியே மேலே ஏறணும். செம்ம உச்சியில் இருக்குது. நம்ம அருவியை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற கீழ்ப்பகுதியை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா அருவிக்கு போனால் நம்மளும் குளிக்கணும் இல்லையா, அதனால் கீழ்ப்பகுதியை முதல்ல வீடியோ எடுத்துட்டேன். பாருங்க, மீன்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். மீன் தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு இருங்க, நாங்கள் அண்டர் வாட்டரே எடுத்து தரோம் உங்களுக்கு. மீனெல்லாம் மேயிறத அண்டர் வாட்டரில் எப்படி இருக்குன்றதையும் எடுத்து காட்டுறோம். வந்தீங்கன்னா பிக்னிக் ஸ்பாட், அருமையான ஸ்பாட் பாருங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது. நல்ல மழை நாளில், அதாவது இன்னொரு 15-20 நாளில் இங்கே சீசன் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே வந்தோம். பாருங்கள், இன்னும் கீழே போகலாம். நம்ம அடுத்து அங்கே தான் போக போகிறோம். அருமையாக இருக்குது. அந்த ஓடிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அங்கே போய் குளிக்க போகிறோம். நாங்கள் 2 பேர் தான் வந்ததுனால கண்டிப்பாக 2 பேர் தான் போய் அங்கே போய் குளிக்க போகிறோம். ஆள் நடமாட்டமே இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணலாம் நீங்களாம் வந்தீங்கன்னா. பாருங்கள்,
dense forest. இது ஃபுல்லாக தண்ணி ஓடுனுச்சுன்னா எப்படி இருக்கும் பாருங்க. குற்றாலமே தோற்றுருங்க. நம்ம உச்சியில் இருக்கோம். இன்னும் கீழே போக வேண்டிய இடம்லாம் இருக்குது வேறு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜாலியான குளியல் ஒன்று போட்டோங்க. செம்ம சில்லுன்னு தண்ணி. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ப்ரைவேட் ஃபால்ஸில் நம்ம போய் குளிக்கிற மாதிரி நம்ம மட்டும்தாங்க அங்கே குளித்தோம். வேறு யாருமே இல்லை. எங்கள் பசங்க அவ்வளோ ஒரு ப்ரைவேட்டான ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை. இங்கேயே உள்ளதில் அடுத்த அருவிக்கு அடுத்த வீடியோவாக நாங்கள் போடுறோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனையும் சேர்த்து அமைக்கிங்க. அப்போ தான் நாங்கள் எங்களோட அடுத்த வீடியோ தொடர்ச்சி இதில் உங்களுக்கு கனெக்ட் ஆகி வரும். தமிழ் வாழ்க. வணக்கம்.